friends, welcome to my channel Shine's Vlog. So இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு அழகான கியூட்டான ஒரு பர்த்டே பீஸ் என்னன்னா பார்க்க போறோம். அதுவும் உலன் த்ரெட் வச்சு தான் பார்க்க போறோம். ஸோ இது செய்யறதுக்கான மெட்டீரியல்ஸ் திங்ஸ் என்னெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஒரு பேப்பர், அதுக்கப்புறம் அதாவது ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் சீசர், உலன் த்ரெட், அதுக்கப்புறம் ஃபெவிகால், அதுக்கப்புறம் நான் 2 பீக் செஞ்சு வச்சிருக்கேன். 2 டைப்ஸ் ஆஃப் பீக்ஸு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு நம்ம பிந்தியும் நம்ம யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் இதை எடுத்து வச்சிடுறேன். இப்போ இந்த உலன் த்ரெட் ஃபர்ஸ்ட் நான் பிளாக் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிளாக்கை எடுத்துட்டு இந்த கால்குலேட்டர் டப்பால எப்படி சுத்திக்கிறேன். உங்க வீட்டுல என்ன டப்பா இருக்கோ அந்த டப்பாவை யூஸ் பண்ணி சுத்திக்கோங்க. இப்போ நான் இதை சுத்தினதுக்கு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நான் இதை சுத்தியாச்சு. இப்போ நான் இதை 25 to 30 டைம்ஸ் நான் சுத்தியாச்சு. அப்படி நம்ம 20 to 35 டைம்ஸ் நம்ம சுத்தினா நம்மளுக்கு பாடி, இந்த பேர்டோட பாடி நல்லா பெருசா கிடைக்கும். அதனால தான் நம்ம இப்படி 25 to 30 டைம்ஸ் நம்ம சுத்திக்கிறோம். ஸோ இப்போ நான் சுத்திட்டேன். அதனால நான் எக்ஸஸ் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணிட்டு ஒரு மூணு பீஸ் நம்ம நாட் போடுறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. 3 பீஸ் நம்மளுக்கு தேவை ஆக்சுவலி நாட் போடுறதுக்கு. அதோடைய பாடியை ஜாயின் பண்ணும் போது 3 பீஸ் தேவை நம்மளுக்கு. அதுக்காக நான் 3 பீஸ் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இந்த கால்குலேட்டர் டப்பாலேருந்து இந்த நூலை அழகா நீங்க எடுத்துக்கோங்க. மெதுவா பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்துடும். ஸோ இப்படிதான் இருக்கும். உள்ள ஒரு ஃபிங்கர் விட்டுட்டு இது நல்லா கட் பண்ணிக்கோங்க. மெதுவா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ண உடனே நம்மளுக்கு இப்படி வந்துடும். இப்போ நம்ம இது ரெண்டத்தையும் ஈக்குவலா பிடிச்சிட்டு இப்போ இங்கே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்த உடனே நம்மளுக்கு 2 உல்லன் நூல் பீஸ் கிடைக்கும். 2 உல்லன் நூல் பீஸ் எடுத்துக்கோங்க. இப்படி கட் பண்ணிட்டு நீங்க இதுல இருந்து கூட நீங்க 3 பீஸ் எடுத்து வச்சுக்கலாம் நம்ம நாட் போடுறதுக்கு. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நான் ஒயிட் கலர் நூலை சுத்த போறேன். ஸோ ஒயிட் கலர் நூல் சுத்துறதுக்காக நான் இப்போ ஒயிட் கலர் உல்லன் நூல் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இதையும் நான் சுத்திக்கிறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒயிட் கலர் உல்லன் நூலை சுத்திக்கலாம். சேம் நம்ம எப்படி இந்த பிளாக் கலர் நூலை சுத்தணுமோ அதே மாதிரி ஒயிட் கலர் உல்லன் நூல் நம்ம சுத்திக்கலாம். சுத்தினதுக்கு அப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி சுத்தின்னு இருக்கேன்னு. இதே மாதிரி தான் நீங்களும் சுத்திக்கணும். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நான் சுத்தியாச்சு. இப்போ நான் இந்த கால்குலேட்டர் டப்பால மெதுவா எடுத்துக்கிறேன். இப்போ இது எடுத்த உடனே இந்த பிளாக் கலர் இது நல்லா திக்கா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிளாக் கலரோட திக்கா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சிசர் வச்சு ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி இந்த பிளாக் கலருக்கு பண்ணுமோ அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மெதுவா கட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு இப்படி கிடைக்கும். அதே மாதிரி அந்த பிளாக் கலர் நம்ம எப்படி கட் பண்ணுமோ அதே மாதிரி இதையும் அதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஈக்குவலா இருக்கிற மாதிரி பார்த்துட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை பிரிச்சு வைக்க கூடாது. இது நம்ம என்ன பண்றோம்னா அப்படியே ஒண்ணா வச்சுக்கலாம். அப்பதான் இது நல்லா வரும். இப்போ இதை நல்லா ஒன்றா வச்சிடலாம். பிரித்து வைக்கக்கூடாது. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த
பிளாக் அதுக்கப்புறம் ஒயிட். நான் வந்து 2 கலர் காம்பினேஷனில் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரே கலரில் பண்ணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இந்த 2 பிளாக் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, இப்போ நான் வந்து இது நல்லா ஈக்குவலாக பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ ரெண்டுமே நல்ல ஈக்குவலாக இருக்கணும். இப்போ நல்லா ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஸோ இப்போ இந்த மாதிரி நான் நல்லா ஈக்குவலாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு இப்போ நான் வந்து இது மாதிரி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி உல்லன் நூலை திருப்பி உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா நம்மளுக்கு ப்ளஸ் சைன், ப்ளஸ் மாதிரி தெரியணும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த உல்லன் நூல் வந்து இந்த சைடு இருக்கு இல்லையா, இது ப்ரெஸ் பண்ணினோடனே இப்போ இந்த சைட்லேருந்து நம்ம இது இப்படி மடக்கிக்கலாம். ஸோ இப்படி மடக்கிட்டதுக்கு அப்புறமா இந்த சைடு இப்படி இருக்கும், அதை வந்து இப்படி இழுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஈக்குவலாக இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த உல்லன் நூலை வந்து நல்லா ஈக்குவலாக அழகாக பண்ணிட்டேன். இப்போ நம்ம இதை வந்து நாட் போட்டுக்க போகிறோம். இப்போ இந்த சைடு வந்து இப்படி, ஸோ இப்போ இதை இப்படி பிடிச்சிட்டு இப்போ நம்ம இங்கே நாட் போட்டுக்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா, அதே பீஸில் வந்து நீங்கள் வந்து உல்லன் நூல்லேருந்து வந்து இன்னொரு பீஸ் வந்து இந்த மாதிரி 3 கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி கட் பண்ணி வைக்கிறதுக்காக நான் ஏன் சொன்னேன்னா, நாட் போடுறதுக்கு அதை வந்து நான் கட் பண்ணும் போதே சொன்னேன். டைட்டாக நாட் போட்டுக்கோங்க. இது பின்னாடி பார்க்க இப்படி தான் இருக்கும். நான் சுற்றிட்டு நல்லா நாட் போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா நாட் போட்டேன். இப்போ நான் இது வந்து இப்போ இதை கட் பண்ணோன்னே இன்னொரு சைடுமே வந்து அதே மாதிரி இன்னொரு நூல் வச்சு நாட் போட்டுக்கலாம். 2 சைடுமே வந்து நாட் போட்டுட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா, இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுட்டு இந்த ஒயிட் கலர் உல்லன் த்ரெட் அதை தான் சென்டரில் வச்சுட்டு இப்போ என்ன பண்ண போறேன்னா, நான் எடுத்து வச்சிருக்க அந்த பேப்பரை வந்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நடுவில் வச்சுட்டு நம்ம வந்து இதை அப்படியே வந்து ரேப் பண்ணிடலாம். அதுக்கு தான் வந்து நம்ம இந்த பேப்பர் எடுத்து அந்த பாடி பண்ணுறதுக்கு இதை வந்து ஒரு நல்ல ஷேப்புக்கு கொண்டு வாங்க, ஒரு பேர்ட் ஷேப்க்கு, ஓவல் ஷேப்க்கு கொண்டு வாங்க. இப்போ நம்ம இங்கே நடுவில் வச்சுட்டு வந்து கவர் பண்ணிடலாம். அப்படி நீங்கள் நடுவில் வச்சுருங்க. இப்போ இதை கவர் பண்ணிட்டு நம்ம வந்து நாட் போட்டுக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு பேப்பரை வந்து க்ரஷ் பண்ணிட்டேன். இப்போ நான் சென்டரில் வச்சுட்டு இப்போ இந்த பிளாக் கலரில் இருக்க இந்த உல்லன் த்ரெட்டை வந்து இப்படி ஃபோல்டு பண்ணிக்கிறேன். இப்படி ஃபோல்டு பண்ணிட்டு உள்ள இந்த பிளாக் கலர் த்ரெட்டை மட்டும் ஃபஸ்ட்டு கட்டிக்கோங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பிளாக் கலர் நூல் வந்து கட்டிட்டேன் உல்லன் த்ரெட் வச்சு. இப்போ வந்து நான் இந்த ஒயிட் கலர் எடுத்து இப்படி வச்சுக்கிறேன். இப்படி வச்சுட்டு நம்ம வந்து ஒயிட் கலர் நூல் வச்சு கட்டிக்கலாம். ஏன்னா இப்போ நம்ம ஒயிட் கலர் நூல் கட்டுறோன்றதுனால ஒயிட் கலர் நூல் வச்சு நம்ம வந்து கட்டிக்கலாம். இப்படி கட்டினா வந்து நம்மளுக்கு ஆடா தெரியாது. அதுக்காக தான் வந்து நம்ம ஒயிட் கலர் நூல் வச்சு கட்டிக்கிறோம். இப்போ நான் வந்து இது கட்டிட்டு காட்டுறேன். இப்போ ஒயிட்டு பிளாக்கு இதை வந்து இந்த 2 உல்லன் த்ரெட்டையும் சேர்த்து நம்ம வந்து நாட் போட்டுக்க போகிறோம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு நாட் போட்டேன். இதுக்கு மேலே வந்து இன்னொரு நாட் நம்ம வந்து போடணும். அப்போ தான் ஸ்ட்ராங்காக நிற்கும். இப்போ நான் வந்து இன்னொரு நாட் போடுறத உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. இப்போ நான் வந்து இந்த எக்ஸஸாக இருக்க இதில் வந்து கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இதை வந்து இங்கே லெவலிங் பண்ணிக்கலாம். மெதுவாக கட் பண்ணிக்கோங்க. மெதுவாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லா வரும். இப்போ நான் வந்து இதை கட் பண்ணிட்டேன் நல்லா ஈக்குவலாக. இப்போ நான் வந்து இதுக்கு மேலே வந்து இது கண்ணு வைக்க போகிறேன். அதுக்கு நான் வந்து ஒரு ஸ்டிக்கர் ஒட்ட போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் ஸ்டிக்கர் தான் ஒட்ட போகிறேன். இப்போ வந்து நான் இதை இங்கே ஒட்டிக்கிறேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு கண் எங்கே ஒட்டணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி உள்ளன் நூல் வந்து வி ஷேப்பில் தெரியும். அதுக்கு பக்கத்தில் ரைட் சைடு லெஃப்ட் ரெண்டு பக்கமும் வந்து கண் வந்து ஒட்டிக்கோங்க. அதுதான் வந்து கண் ஒட்டுற பிளேஸ். இப்போ வந்து சென்டரில் இந்த மாதிரி ஒரு ஹோல் மாதிரி தெரியும். இப்போ வந்து அங்கே நம்ம வந்து பீக் ஒட்டணும். அந்த மாதிரி தான் ஒட்டணும். ஸோ இப்போ நான் வந்து ஆரஞ்சு கலரில் கண் ஒட்டிட்டேன். இப்போ நான் வந்து 2 டைப் ஆஃப் பீக் செஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம், இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். நான் இப்போ வந்து இந்த மாதிரி செஞ்சதை வந்து உங்களுக்கு ஒட்டி காட்டுறேன். இப்போ அதுக்கு நான் வந்து லாஸ்ட்டாக ஃபெவிகால் யூஸ் பண்ணி ஒட்டி காட்டுறேன். இப்போ ஃபெவிகால் நான் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ அந்த குருவி உடைய அந்த பீக் ஒட்டுற இடத்துலையுமே வந்து நான் லைட்டாக ஃபெவிகால் வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. நீங்கள் ஒட்டி காய வைக்கும் போது வந்து இப்படி ஒட்டிக்கோங்க. அப்போ இது ஒட்டினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இது எடுத்து விட்டோம்னா அது நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ இது வந்து கொஞ்சம் ஒட்டிடுச்சு இந்த உள்ளன்ல. இப்போ இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுடைய போர்டு வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குருவி வந்து நல்லா க்யூட்டாக அழகாக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய பேர்ட். இதே மாதிரி நான் வந்து நிறைய செஞ்சு வச்சிருக்கேன். அதை நான் உங்களுக்கு காட்டிடுறேன். நான் வந்து 3 குருவி செஞ்சு வச்சிருக்கேன். கலர் காம்பினேஷன்லாம் வந்து உங்களோட விருப்பம் தான், உங்களோட சாய்ஸ். நீங்கள் வந்து எந்த கலர் வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இந்த 2 குருவிக்கு வந்து நான் இந்த மாதிரி பீக் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். உங்களுடைய இஷ்டம் வந்து நீங்கள் பீக்குன்னு உங்களுடைய இஷ்டம் தான் நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கிறது. இப்போ நான் செஞ்சு வச்சுருக்க எல்லா பேர்ட்ஸுமே ஒன்றா காமிச்சிருக்கேன். இந்த பேர்ட்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.